Hey guys, welcome back to my channel Ragul Tamil Vlogs. Today நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னா நம்ம ஸ்கார்லெட்டுக்கு டயர் மாற்ற போயிட்டு இருக்கோங்க. வாங்கி 3 வருஷம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் 33,000 கிட்ட கிலோமீட்டர்ஸ் ஓடிடுச்சு. சரி, நானும் ரொம்ப நாளாக பார்த்துட்டே இருந்தேன், டயர் மாற்றணும். சரி, அடுத்த வாரம் மாற்றலாம் போயிட்டே இருந்தது. சரி, ஃபைனலி இப்போ தான் நம்மளுக்கு டைமும் எல்லாமே வந்திருக்கு. புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். 2 டயருக்கும் பட்ஜெட் வந்து நான் ஒரு 4,000 இது பண்ணியிருக்கேன். சேட் வந்து ஃப்ரண்ட்டு பேக் ரெண்டுமே சேர்த்து 4,000 என்னமோ சொன்னாங்க. மெச்சிலின்னா இதோட ஒரு 700-800 அதிகமாக வரும்னாங்க. என் சேனல் நீங்கள் புதுசாக வந்துருந்தீங்கன்னா, என் பேர் ராகுல். நான் வந்து மோஸ்ட்லி ட்ராவல் விலாக், பெட்ஸ் விலாக், அப்புறம் எல்லா விலாக்ஸும் சேர்த்து போடுவேன் ஒரு கலவையாக. ஸோ நீங்கள் கதம்ப சாம்பார் மாதிரி என் சேனலில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். எல்லாமே வரும். ஐ மீன் எல்லா ஜேர்னரும் சேர்ந்து வரும். டயர் போனதுனால பர்ஃபார்மன்ஸ் அப்படியே குறைஞ்சிருச்சுங்க. பர்ஃபார்மன்ஸு சுத்தமாக இல்லை. அப்படியே ஏதோ மாட்டு வண்டி ஓட்டுற மாதிரி தான் இருக்குது. இங்கே தானே வரும் இது இருக்குது. ஃபஸ்ட்டு டிஸ்கவுண்ட்டை கேட்கணும். இதுதான் அந்த கடை, மெச்சிலின் சக்கரா டயர்ஸ். இது செக் போஸ்ட்டில் இருக்குது கரெக்டாக. சிஏட் கேட்டேங்க்கா. சிஏட் இருக்குல்லக்கா. இங்கே பாருங்கள், சிஏட்டும் பாருங்கள், மெச்சிலினும் பாருங்கள். எனக்கு மெச்சிலின் கொஞ்சம் கம்மியாக கிடச்சா நல்லாயிருக்கும். முழு ஆயிடுச்சு. பேக் இல்லையா சிஏட்டு? மெர்ச்சிலின் மட்டும்தான் இருக்கா? சிஏட் இல்லைன்றாங்க. மெர்ச்சிலின் ரேட்டு கட்டுப்படி ஆகாது. சிஏட் டயர் இல்லைங்களாங்க. ஸோ சார், சிஏட் டயர் ஃப்ரண்ட்டு மட்டும் தான் இருக்கான், பேக் இல்லையா. ஸோ பேக் மெர்ச்சிலின் போட்டு சொன்னாங்க. இல்லை வேண்டாம், நான் போட்டால் 2 ஒரே பிராண்டாக தான் போடுவேன். எனக்கு ஃப்ரண்ட் ஒரு பிராண்டு, பேக் ஒரு பிராண்டு போடுறதுலாம் எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஆக்சுவலி நல்லா தான் இருக்கும், பட் நம்மக்கிட்ட இப்போ காசும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது பட்ஜெட். ஏன்னா சர்வீஸும் வேறு பண்ணணும். ஸோ மெச்சிலின் சேட் டிஃப்ரென்ஸ் எப்படியோ 900-800 அப்படி வருது. ஸோ அந்த 900 தான் சர்வீஸ் பண்ணியிருக்கோம் நான். ஸோ இன்னொரு கடை கேட்டிருக்கேன்னா, அங்கே சேட் இருக்குன்னாங்க. ஸோ அங்கே தான் போயிட்டு இருக்கேன்னா, இட்ஸ் மை லைஃப் அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கேன். போயா ஐயோ டிக்கிலே ஆட்டுன்னு போகிறா அப்போ அந்த பைப்பில். ஐயோ டயர் இல்லாமல் பர்ஃபார்மன்ஸே இல்லை, பிரேக்கிங் இல்லை, ஒன்றுமே இல்லை. ஸோ வீட்டான தான் இருக்குது இந்த கடை ஓப்பனில் இருக்கணும். அங்கே இருக்கு சிஏட் ஃபேவரட் கடை. போய் கேட்கலாம் அவர்கிட்ட. பல்சர் NS 160.
டயர் தான் ஸ்டாக் இல்லையா, மெச்சிலின் தான் இருக்குன்னாங்க. அங்கே போனால் அந்த மாதிரி இங்கே வந்தால் எப்படி சரி என்ன பண்ணுறது. காய்ஸ் ஃபைனலி டயர் சேஞ்ச் பண்ணி ஆயிடுச்சு. பர்ஃபார்மன்ஸ் கிளியராகவே தெரியுது. ஸோ புது டயர் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, ஒரு அப்கிரேட் ஆகிருக்கு பர்ஃபார்மன்ஸ். ஸோ அது வந்து ட்ரைவ் பண்ணும்போது தெரியுது நம்மளுக்கு நல்லா. என்ன ஒன்று ஃப்ரண்ட் டயரும் மாற்றிருந்தால் நல்லா இருந்திருக்கும். அங்கே போய் பார்த்தா ஒரு டயர் இல்லை, இங்கே வந்தால் ஒரு டயர் இல்லை. என்ன பண்ணுறது தெரில. சரி மாற்றிட்டேன். டயரோட ப்ரைஸ் வந்து CEAT 3XL சம்திங் மாடல் நேமு, பட்டன் அந்த இது டிசைன் நேமு. உங்களுக்கு ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2450 சொன்னாங்க. டிஸ்கவுண்ட்டே பண்ணல. ஒரு ஃப்ரண்ட் டயரில் தான் ஒரு 50 ரூபா பண்ணுறேன்னு சொல்லியிருந்தார். ஏன் நேரம் ஃப்ரண்ட் டயரு ஸ்டாக் இல்லையா. சரி ஓகே. ஃபிட்டிங்க்கு ஒரு 100 ரூபாவாம், கழட்டி மாட்டுறதுக்கு ஒரு 100 ரூபா. இப்போ வந்து வண்டி நம்ம சர்வீஸ் கொடுக்கணும். ஸோ சர்வீஸ் கொடுக்க தான் போயிட்டு இருக்கோம். சேனலுக்கு இதனால் அவன் உருட்டுன்னுங்கிறான், ஏறி இறங்குவானா, வேடிக்கை பார்த்துனே ஓட்டுறவனு காரை பயத்தக்காரன். நெக்ஸ்ட்டு வீடியோ நீங்கள் ஒரு அன்பாக்சிங் வீடியோ ஒன்று எதிர்பார்க்கலாம். நம்ம மைக் ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கோம் சேனலுக்கு, வயர்லெஸ் மைக். ஸோ அதோட அன்பாக்சிங் பார்க்கலாம். சரி ஓகே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், எல்லாம் பண்ணுங்கள். அன்டில் டாட்டா குட் பை. ராகுல் ஃப்ரம் ராகுல் தமிழ் வாக்ஸ். பாய்.